வரும் ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள் பசுமை முதன்மையாளர் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். தேனி கலெக்டர் அறிவிப்பு. மாநில சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, காற்று மாசுபாடு குறைதல், பிளாஸ்டிக் கழிவு மறுசுழற்சி உள்ளிட்ட 12 தலைப்புகளின் கீழ் சிறப்பாக செயல்பட்ட தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் அல்லது கல்வி நிறுவனங்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள் தமிழ்நாடு பசுமை முதன்மையாளர் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். 100 நபர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இது தவிர தலா ரூ.1,00,000 வழங்கப்பட உள்ளது. விண்ணப்பம் மாசு கட்டுப்பாட்டு வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். வருகின்ற ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தேனி என்ற முகவரியில் அணுகலாம் என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.